ஈவினிங் 5 மணி இருக்கும். ஒர்க்கு முடிஞ்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்புறப்போ மழை லைட்டாக வந்துச்சு. சரி, மழை பெய்கிறப்போ சூடாக குழிப்பணியாரம் சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு ரோட்டோரமாக சின்னதாக ஷெட்டு போட்டு ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடைக்கு பக்கத்தில் வண்டியை நிப்பாட்டிட்டு போய் குழிப்பணியாரம் கேட்டால், தம்பி மழை நிற்கட்டும் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. மழை நிற்கிற வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரோட்டில் போகிற வர வண்டியெல்லாம் வீடியோ எடுத்து விளாண்டுட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே மொமெண்டம் சேஞ்ச் ஆகி மழையும் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. மழையோட சேர்ந்தும் காற்றும் பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரத்தில் குழிப்பணியாரம் சாப்பிட நினச்சது ஒரு குத்தமாடா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு நினச்சிங்கன்னா, நாங்கள் நின்றுட்டு இருந்த ஷெட்டில் இருந்து தகரம் பிச்சுக்கிட்டு போகுது, ஷெட்டுக்கு ஆப்போசிட்டில் நிப்பாட்டி வச்சுருந்த பைக்கு கீழே விழுது. இதெல்லாவோட ஹைலைட்டாக ஷெட்டுக்கு லெஃப்ட் சைடு இருந்த மரம் விழுந்துருச்சு. அது நல்ல வேலை எங்கள் மேலே விழுவாமல் ரோட்டில் விழுந்துருச்சு. மொமெண்டம் சேஞ்ச் ஆன கிளிப் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். மழை நின்னோன்னு ஃபஸ்ட்டு போயிட்டு பைக் இருக்கா இல்லையான்னு தான் பார்த்தேன். ஏன்னா பைக்குக்கு பக்கத்தில் இருந்த தகரம் தான் பிச்சுக்கிட்டு பறந்துச்சு. பைக்குக்கு பேக்ரவுண்டில் ப்ளூ கலரில் தெரியுது பாருங்கள், இதுதான் குழிப்பணியாரம் கடையோட ஷெட்டு. இந்த ஷெட்டில் தான் இவ்வளோ சம்பவமும் நடந்துச்சு. ஆப்போசிட்டில் ஒரு அண்ணன் தகரம் எடுத்துகிட்டு இருக்காரு பாருங்கள், அது நாங்கள் நின்றுட்டு இருந்த ஷெட்டில் இருந்து பிச்சுட்டு போன தகரம் தான். இதுதாங்க ஷெட்டை ஒட்டி இருந்த மரம். ஷெட்டு மேலே விழுவாமல் ரோடு மேலே விழுந்துருச்சு. ஷெட்டு மேலே விழுந்துருச்சுன்னா குறைஞ்சது ஷெட்டுக்குள்ளே ஒரு 7-8 பேராவது வந்தாங்க. கடைசியாக என்ன ஆகி போச்சு அப்படின்னா, குழிப்பணியாரம் சாப்பிட முடியாமல் போச்சு.